ஹலோ மக்களை, வெல்கம் பேக் டு வாய்ஸ் ஓவர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுழல் எபிசோட் 6. சஸ்பென்ஸ்னு மொத்தமாக போயிட்டு இருக்க இந்த சுழல் எபிசோட் 6 வந்து சுழல் சீரீஸோட எபிசோட் 6ல் என்ன சஸ்பென்ஸ் காமிக்க போகிறாங்க, என்ன சஸ்பென்ஸ் ஓப்பன் ஆக போகுது, அடுத்து என்ன ட்விஸ்ட் வரப்போகுது அப்படின்னு உங்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கும் தெரியும். நானும் அப்படி தான் இருக்கேன். வாங்க எபிசோட் 6க்குள்ளே போகலாம். எபிசோட் 6ஓட ஸ்டார்டிங்லேயே வந்து இவங்க டெட் பாடியெல்லாம் கிடச்சிச்சு இல்லையா, அந்த ஏரியோட இன்னொரு பக்கத்துலேருந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து டம்மி எல்லாம் வந்து மேலேருந்து போட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டம்மி வந்து பாடி கிடைச்ச இடத்துக்கிட்ட வந்து முதல்ல எந்த டம்மி பாடிஸுமே போகலை. அதுக்கப்புறமா அந்த மோட்டார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அந்த ஏரியிலேருந்து தண்ணி எடுக்கிறதுக்கு. அப்போ வந்து ஒரு டம்மி அந்த சேம் லொக்கேஷனுக்கு போகுது. ஸோ இவங்க கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அந்த லொக்கேஷன்லேருந்து தான் தள்ளி இருக்கணும் அப்படின்னு. அப்போ இன்ஸ்பெக்டர் ரெஜினாவும் ஸ்பாட்டுக்கு வராங்க. அங்கே வந்து அந்த இடத்துலேருந்து பின்னால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து காடு மட்டும்தான் இருக்குது. ஸோ வந்து இவங்க அந்த காட்டுக்குள்ளே தேடுறாங்க. மோப்பனாயெல்லாம் கொண்டு போய் காட்டுக்குள்ளே அங்கங்கே பார்த்தீங்கன்னா கல், இந்த சாமின்னு சொல்லுவாங்க இல்லை, இந்த மாதிரி சிலைகள், மஞ்சள் துணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்குது. ஆனால் இது எதுவுமே இவங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி இல்லை. அப்படி இருக்கப்பவே பார்த்தீங்கன்னா திடீர்னு அங்கங்கே குகைக்குள்ளையெல்லாம் நிறைய சிலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்ததுமே இவங்களுக்கு ரொம்பவே சஸ்பீஷியஸாக இருக்குது. மேபி நரபலியாக இருக்குமோ அப்படின்னு நமக்கு தோன்ற ஒரு சீக்வன்ஸ் வருதீங்க. அப்படி இருக்கப்பவே இவங்க தேடி தேடி பார்க்குறாங்க, நிறைய விஷயம் கிடைக்குது. அப்போ சக்கரை வந்து ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறான். ஒரு பாறை, அந்த குகைக்குள்ளே இருக்க பாறை, அது ஃபுல்லாக ரத்தம், மனுஷ முடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்குது. ஒரு டென்ட் மாதிரி ஒன்று இருக்குது. அது கீழே வந்து சாமி சிலை, கல், அது கீழே வந்து ஒரு பாக்ஸில் அந்த 2 லட்சம் நிலா வாங்கிட்டு போன அந்த பணம், அந்த அம்மினின்னு சொல்கிறாங்க இல்லையா, காணாமல் போன பொண்ணு, அந்த பொண்ணோட ஃபோட்டோஸு, வரைபடங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயம் கிடைக்கிது. இதெல்லாத்தையுமே பார்த்ததுமே இவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, கண்டிப்பாக ஈஸ்வரன் தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது, நரபலி கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்ததுமே இவங்க எல்லாத்தையுமே அங்கேருந்து கலெக்ட் பண்ணுறாங்க. எவிடன்ஸ் ஒன்று விடாமல் ஃபாரன்சிக் டீம் வச்சு ரெடி பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. அப்படியே ஈஸ்வரன் வந்து ஊர் திருவிழாவில் சாமி ஆடிட்டு இருக்கா. அவனையும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வராங்க. அவன் வந்து ரொம்பவே விகரஸாக இருக்கான். அந்த சீக்வன்ஸ் வந்து ரொம்பவே வேற லெவலில் இருந்துச்சு. உண்மையாகவே ஒரு அமானுஷ சக்தி அவனுக்குள்ளே இருக்க மாதிரி. அவன் வந்து ரொம்பவே விகரஸாக, அவனோட ஆக்டிங் சீரியஸாக வந்து அவனுக்கு ஒரு அவார்டே கொடுக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் பண்ணியிருந்தான். எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவனோட வாய் மூமெண்ட்ஸு, இந்த டீத் பைட்டிங் மூமெண்ட்ஸு, அவனோட ஆக்டிங்கு, அந்த அழுகிற சீக்வன்ஸு, இதெல்லாமே வந்து வேற லெவல் நடிச்சிருக்கான். எல்லாருமே அவனை பிடிச்சி தடுக்க ட்ரை பண்ணுறாங்க செல்லுக்குள்ளே. ஆனால் யாராலையுமே பிடிக்க முடியல. இன்ஸ்பெக்டர் சக்கரையை வந்து எஸ்ஐ சக்கரையை அடிச்சு தூக்கி வெளியே போட்டுடுறான். இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸே அந்த ஒரு செல்லுக்குள்ளே நடக்குது. இது இல்லாமல் இவன் வந்து சாமிக்கு பாட்டு பாடுறவன் இல்லையா. ஸோ வந்து இவனை அரெஸ்ட் பண்ணுறதுனால ஊரில் உள்ள சாமி பக்தர்கள், தெய்வ பக்தர்கள் எல்லாருமே வந்து போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் வந்துடுறாங்க. ஈஸ்வரனை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை யாராலையுமே. அப்போ எஸ்ஐ சக்கரை வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு அந்த பைப்பில் தண்ணி வரும் இல்லையா, ஹோஸ், வாட்டர் ஹோஸ், அதை எடுத்துகிட்டு வந்து அடித்து அவனை வந்து அப்படியே சால்வ் பண்ணுறான். அவன் அப்படியே மயங்கி அங்கே விழுந்துடுறான். ஸோ அவன் வந்து செல்லை லாக் பண்ணிடுறாங்க. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது. டிஎஸ்பி வராரு. டிஎஸ்பி வந்ததுமே இவங்க சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவன் தான், அந்த பணம் நிறைய டீட்டெயில்ஸ் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக ஃபாரின்சிக் ரிப்போர்ட் வந்ததுமே கன்ஃபார்ம் பண்ணிடலாம் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஃபாரின்சிக் ரிப்போர்ட்டும் வருது. ஆனால் இவங்களுக்கு வந்து பெரிய ஏமாற்றம். ஏன்னா ஃபாரின்சிக் ரிப்போர்ட்டில் வந்து என்ன வருதுன்னா, ரத்தம் வந்து ஆட்டோட ரத்தம்னு, அந்த முடி வந்து மனுஷ முடி தான், பட் பதப்படுத்தப்பட்ட முடி அப்படின்ற மாதிரி வருது. பட் இருந்தாலும் இந்த பணம் இவங்ககிட்ட இருந்துச்சு இல்லையா, கண்டிப்பாக ஏதாவது சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் டிஎஸ்பி வந்து இதை கேட்கறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய இஷ்யூ இல்லையா. ஸோ வந்து இன்ஸ்டன்ட்டாக வந்து ரெஜினா இந்த கேஸ் விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாரு. எஸ்ஐ சக்கரைக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாரு. பட் ஸ்டில் எஸ்ஐ சக்கரை வந்து விடுற மாதிரி இல்லை. ஏன்னா இந்த பணம் இவனுக்கு எப்படி வந்துச்சு, கண்டிப்பாக இவனுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும், இவன் பண்ணலாட்டி இந்த கேஸ்க்கு இவனுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து அவனை விசாரிக்கலாம் அப்படின்னு போகிறாரு. பட் அவன் வந்து மயங்கி இருக்கான். மயங்கினவன் எந்திரிச்ச அப்புறமே எதுவுமே பேசலை. அவன் பாட்டுக்கு அந்த செல்லை சுற்றி ஓடிட்டே இருக்கான். நான் எதுவும் பண்ணலை, இந்த மாதிரியே சொல்லிட்டு இருக்கான். ஸோ வந்து இவனை பற்றி விசாரிக்கணும்னா யார்கிட்ட விசாரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் பூசாரிகிட்ட விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டேஷன் கான்ஸ்டபிள் ஒருத்தர் சொல்கிறாரு. ஸோ சக்கரை வந்து கேஷுவலாக அப்படி மயானக்குள்ள திருநாளுக்கு போகிறான். அங்கே பார்த்தீங்கன்னா பூசாரி உட்காந்துட்டு இருக்காரு. பூசாரி கிட்ட போய் சைலண்டாக பேசி கொடுக்குறான். பேசி கொடுக்குறப்பே பூசாரி வந்து ஒன்று சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஈஸ்வரன் வந்து ரொம்ப நல்லவன், இந்த ஃபேக்ட்ரியில் வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணிட்டு இருந்தான், அவனோட தங்கச்சி தான் அம்மணி, தங்கச்சிக்காக தான் இவன் வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனால் தங்கச்சியை காணுங்கிறனால ஃபேக்ட்ரி வேலையை விட்டுட்டு இப்படி சாமிக்கு கூத்து பண்ணிட்டு பாடிட்டு இப்படியே இருக்க மாதிரி ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரன் பற்றி சொல்கிறாரு. ஈஸ்வரன் வந்து ரொம்ப நல்ல டைப்பாக தான் இருக்காரு. அப்போ வந்து சாமியார் பற்றியும் பார்க்குறாங்க அந்த பூசாரி. அவர் பற்றியுமே எந்த அளவு பேட் இதுவும் இல்லை. அப்போ அவர் வந்து சொல்கிறாரு, நான் சண்முகத்தோட பொண்ணோட சாம்பல் கேட்டது எல்லாரும் இது பண்ணீங்க, நான் இந்த ஊர் நல்லதுக்காக என் அம்மாவோட சாம்பலை நான் இந்த ஊருக்கு படைச்சேன் அப்படின்ற மாதிரி அவரோட தெய்வ பக்தி பற்றி பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் எவ்வளோத்துக்கு உண்மை நல்லது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஸ்டில் இருந்தாலும் அந்த சீக்வன்ஸில் வரதுனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த பூசாரி இல்லைங்கிறது இப்போ நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லையா. புஷ்பராஜ் இல்லை, பூசாரி இல்லை, ஈஸ்வரனா இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அதுக்கு சீக்கிரமே கன்ஃபார்ம் ஆயிரும் அவன் இல்லைங்கிறது. வாங்க கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். எஸ்ஐ வந்து அவங்ககிட்ட
இவன்கிட்ட போய் அந்த அம்மனியோட ஃபோட்டோவை காமிச்சு தெரியுமான்னு கேட்குறான். உடனே அவன் அதை வாங்கிட்டு அழ ஆரம்பிக்கிறான். எதுவுமே வேஸ்ட்லாம் வந்து அழுதுகிட்டே இருக்கான் ரொம்ப நேரமா. உடனே நிலாவோட ஃபோட்டோவை காமிக்கிறான். நிலாவோட ஃபோட்டோவை காமிச்சு அவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான். அம்மனி ஃபோட்டோவை பார்த்து அழுதுட்டு மட்டுமே இருக்கான். பட் இவனுக்கு வந்து நிலாவை பற்றி எதுவுமே ஏதோ ஒன்று தெரியும் அப்படிங்கிறதுனால சக்கரை வந்து விடவே இல்லை. திருப்பி திருப்பி கேட்க அவன் வந்து சொல்கிறான் என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஆக்சுவலாக இவங்க வந்து இந்த 2 லட்சத்தை கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போய் இவங்கிட்ட கொடுத்துருக்காங்க. இவன் வந்து இந்த ஆடு மாடு கொல்றவன் ஊருக்காக கொடுத்து எங்களுக்கு ஒருத்தனை கொல்லணும், இந்த காசு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி இவன்கிட்ட கேட்க இவன் வந்து காசுப்பட்டு அந்த கத்தியை நீட்டி இவங்களை வந்து மிரட்டியிருக்கான். மிரட்டி பயம்படுத்திட்டு அந்த காசை வந்து அங்கேருந்து எடுத்துட்டு ஓடிட்டான். அதில் இடையில அதிசயத்துக்கு இவனுக்கு சின்ன சின்ன கை கலப்புகள் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அங்கேருந்து அந்த கத்தியை மட்டும் போட்டு இவன் 2 லட்சத்தை எடுத்துட்டு காட்டுக்குள்ளே ஓடிட்டான். இவங்க வேற வழி இல்லாமல் இவங்க அங்கேருந்து போயிருக்காங்க. இதை வந்து ஈஸ்வரன் எஸ்ஐ கிட்ட சொல்கிறான். இதுக்கிடையில எபிசோடோட ஸ்டார்டிங்கில் என்ன ஆகுதுன்னா, எஸ்ஐயோட ஆளு அதாவது என்கேஜ்மெண்ட் ஆன லட்சுமி இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்து எஸ்ஐ மேலே ஒரு கோவம் வருது. எஸ்ஐக்கு வந்து நந்தினி மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து காமிக்கிறாங்க. ஸோ வந்து அவன் வந்து சொல்கிறான், நான் வந்து லவ் பண்ணது உன்னை மட்டும்தான், உனக்கு என்ன தவிர வேற யாரையும் பிடிக்கக்கூடாது, பிடிச்சிருந்தா சொல்லிடு அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி வருது. இப்போ எபிசோடோட லாஸ்ட்டில் வந்துட்டோம் இல்லையா. எபிசோடோட லாஸ்ட்டில் ஈஸ்வரன் இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. ஆனால் இவங்க யாரை கொல்றதுக்காக பணம் எடுத்துகிட்டு வந்தாங்க, யாரை கொல்றதுக்காக ஈஸ்வரனை பார்க்க வந்தாங்க? ஒருவேளை இவங்க கொல்லணும்னு நினைச்சால் இவங்கள கொண்டுட்டாங்களா? பட் அது யாரா இருக்கும் இப்படின்ற ஒரு கேள்வி இருக்கப்பவே எபிசோடோட ஃபைனல் எண்டிங் சீக்வன்ஸ்ல அந்த அட்டாப்சி கொடுத்தாங்க இல்லையா, அந்த டாக்டரோட ரிப்போர்ட்ஸ் வருது, ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ஸ் வருது. அதுல வந்து குழந்தை வந்து அதிசயத்தோடது இல்லை அப்படின்றத சொல்றாங்க. அந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, அதிசயத்தோட குழந்தை இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆனா கண்டிப்பா நிறைய விஷயம் எனக்கு புதுசா கிடைக்கும்னு எனக்கு தெரியும், நான் அதனாலதான் எனக்கு எதுவுமே சொல்லலை, இது உண்மையாவே அதிசயத்தோட குழந்தை இல்லை. ஈவன் நிலா வந்து யாரோ அவளை அபியூஸ் பண்ணியிருக்காங்க, அபியூஸ்மெண்ட் இருந்திருக்கு ரொம்ப நாளாவே, அதனாலதான் நிலா பிரெக்னென்ட்டும் ஆயிருக்கா, மேபி இந்த டெத்துக்கு அந்த ஆள் தான் காரணமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பெரிய ட்விஸ்ட். முதல்ல என்னவானா கடத்திட்டாங்கன்னு நினைச்சோம், திடீர்னு பார்த்தா லவ் பண்ணி ஓடி போயிட்டான்னு நினைச்சோம், திடீர்னு பார்த்தா செத்து போயிட்டா, திடீர்னு பார்த்தா பிரெக்னென்ட்னு சொன்னாங்க, இப்போ பார்த்தா அபியூஸ் பண்ணியிருக்காங்கன்றாங்க. யாரு தான் இதெல்லாம் பண்ணது? இந்த ஒரே ஒரு ஆள் தான் யாருன்னு நமக்கு இன்னுமே தெரியல. 6 எபிசோட் முடிஞ்சு யாரு மேல சந்தேகப்படுறதுனே தெரியல. நம்ம யாரை சந்தேகப்பட்டாலும் அவங்க இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்ப இது யாரா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கன்ஃபியூசிங்கா போயிட்டு இருக்கு. யோசிச்சு ஏமண்டையும் வெடிச்சிரும் போல, அவ்வளோக்கு சஸ்பென்ஸா தான் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த 2 எபிசோட் தான் இருக்கு, அதுக்குள்ள சொல்லிதான் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு 7வது எபிசோட்ல கண்டிப்பா யாருன்னு தெரிஞ்சிடும் நினைக்கிறேன். பொதுவாக வெப் சீரிஸ்னாலே அந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். 7வது எபிசோடுக்காக காத்திருப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எபிசோட் 7 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாய்ஸ் ஓவர்.